வணக்கம் மக்களே. இவருக்கு ஊட்டுறதுக்கே ஆள் வேணும். இவர் யாருக்கு ஊட்டிட்டு இருக்காரு அப்படின்னு பாருங்க. குருவி கூட்டுக்குள்ள இருக்கிற குருவி குஞ்சுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காரு. லவ் பேர்ட்ஸ பழக்கறத பத்தி ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன். சோ அந்த வீடியோ தான் இது. லவ் பேர்ட்ஸ பழக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. லவ் பேர்ட்ஸ் ரொம்ப ஈஸியா நம்ம கிட்ட பழகிடும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எந்த நேரம் சாப்பிடும் அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெடியா? குருவி பெரிய குருவிக்கு கீரை கொடுக்குறியா? இந்தா. அதுக்கு புரியுதோ புரியலையோ, நீங்க பேச பேச அதுக்கு உங்க மேல உள்ள பயம் போய் அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆக ஆரம்பிக்கும்.